பொய் சொல்லாதே. மேய்ப்பன் சிறுவனும் புலியும். முன்னொரு காலத்தில் ஒரு செழிப்பான கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் இருந்தான். அவனது வேலை கிராமத்து மக்களின் ஆடுகளை காட்டில் மேய்த்து வருவது. தினமும் காட்டில் ஆடுகளை மேய்ப்பது அவனுக்கு மிகவும் சலிப்பாக இருந்தது. எதையாவது விளையாட்டாக செய்து நேரத்தை கழிக்க அவன் முடிவு செய்தான். முதல் பொய். ஒரு நாள் அவன் திடீரென்று மரத்தின் மேல் ஏறிக்கொண்டு, புலி வருது, புலி வருது, என்னை காப்பாற்றுங்கள் என்று உரக்கக் கத்தினான். சத்தம் கேட்டு கிராம மக்கள் கையில் கம்பு, அருவாள் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தனர். ஆனால் அங்கே புலி எதுவும் இல்லை. ராமு சிரித்துக்கொண்டே, நான் உங்களை ஏமாற்றினேன், இங்கே புலி எதுவும் இல்லை என்றான். கிராம மக்கள் கோபமடைந்து, இப்படி பொய் சொல்லாதே ராமு என்று எச்சரித்துவிட்டு சென்றனர். மீண்டும் அதே பொய். சில நாட்கள் கழித்து மீண்டும் அதே விளையாட்டை செய்தான். புலி, புலி, ஆடுகளை பிடிக்க வருகிறது என்று கத்தினான். கிராம மக்கள் மீண்டும் ஓடி வந்தனர். இந்த முறையும் ராமு அவர்களை பார்த்து கிண்டலாக சிரித்தான். மக்கள் மிகுந்த வருத்தத்துடன், பொய் சொல்லும் ஒருவனை ஒருபோதும் நம்பமாட்டார்கள், அவன் உண்மையை சொன்னாலும் கூட என்று கூறிவிட்டு திரும்பினர். விதியின் விளையாட்டு. உண்மையான புலி. ஒரு மாலை நேரத்தில் ஆடுகளை ஓட்டி வரும்போது உண்மையிலேயே ஒரு புலி புதருக்கு பின்னாலிருந்து வெளிப்பட்டது. ராமு பயந்து நடுங்கினான். ஆடுகள் அங்குமிங்கும் சிதறி ஓடின. ராமு மரத்தின் மேலேறி தன் முழு வலிமையையும் திரட்டி, காப்பாற்றுங்கள், புலி வந்துவிட்டது, உண்மையிலேயே புலி வந்துவிட்டது என்று கதறினான். கிராம மக்கள் சத்தம் கேட்டனர். ஆனால் ராமு வழக்கம்போல் நம்மை ஏமாற்ற பார்க்கிறான், நாம் போக வேண்டாம் என்று நினைத்து யாரும் வரவில்லை. பாவம் ராமு. புலி அவனுடைய சில ஆடுகளைக் கொன்று இழுத்து சென்றது. கதையின் நீதி. பொய் சொன்னால் ஒருமுறை வெற்றி பெறலாம், ஆனால் என்றாவதொரு நாள் அது ஆபத்தில் முடியும். பொய் சொல்பவன் உண்மையை சொன்னாலும் உலகம் நம்பாது.